இன்னைக்கு நம்ம கதையோட ஹீரோ உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்ச ஒருத்தர் தான். அது யாருன்னு கதையோட முடிவில் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஹீரோக்கு ஒரு பேர் வைக்கணும்ல, அதனால் நம்ம கதையில் அவரோட பேர் வட்டாசி. நம்ம வட்டாசி காலேஜ் முடிச்சுட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சாரு. ஆனால் குடும்ப பொருளாதார சூழ்நிலை காரணமாக வேலைக்கு போய் சேர வேண்டியதாக போயிடுச்சு. வேலைக்கு சேர்ந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. நல்ல சம்பளம் தான். ஆனாலும் தானே ஸ்க்ராட்சில் இருந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதை டெவலப் பண்ணணும்னு அவருக்கு ஆசை. ஆனால் அவரோட மனசில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணால் அது சக்ஸஸ் ஆகுமா, நம்மளை நம்பி மக்கள் வருவாங்களா, ஒருவேளை ஃபெயிலியர் ஆகிட்டா என்ன பண்ணுறது, நம்மளை மட்டுமே நம்பி மனைவி குழந்தைகள் எல்லாம் இருக்காங்களே, அப்படியெல்லாம் தோணுது அவருக்கு. ஒரு நாள் காலங்கத்தால் மொட்டை மாடியில் போய் உட்காந்துட்டு விட்டத்தை பார்த்து இதையே யோசிச்சுட்டு இருந்தார். அப்போ திடீர்னு அவருக்கு எதிரில் ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. அவரை பார்த்து நம்ம வட்டாசி, யாராவது புட்டுன வீட்டோட மொட்டை மாடியில் எப்படா வந்தார் அப்படின்னு அரண்டு போயிட்டாரு. அவரை பார்த்தா ஒரு சாதாரண மனிதர் மாதிரி தான் இருக்கார். ஆனால் அவரோட முகத்தில் அப்படி ஒரு தெளிவு, நல்ல தேஜஸ், பார்க்கவே பிரகாசமாக இருந்தார். அப்போ அவர் சொல்கிறாரு, வட்டாசி, நான் தான் கடவுள், உனக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கத்தான் வந்திருக்கேன், போய் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு என்னோட வா அப்படின்னு சொல்கிறாரு. வட்டாசியும் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெடியாகி வந்துட்டாரு. நம்ம கடவுள் 2 வீலர் எடுத்துக்கிட்டு வட்டாசியை பின்னாடி உட்கார சொல்லிட்டு 2 வீலர் எடுக்கிறாரு. முதல்ல ஊருக்குள்ளே இருக்கிற மெயின் ரோடு சந்து பொந்துக்குள்ளே எல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி போகிறப்போ அந்த ஊருக்குள்ளே என்னென்ன கடைகள் இருக்குது, எத்தனை கடைகள் இருக்குது, அதை எல்லாம் நோட் பண்ண சொல்கிறாரு. ஒரு 1 hour ஊருக்குள்ளே ஃபுல்லாக சுற்றிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம வட்டாசி குறித்து வச்ச கடைகளோட எண்ணிக்கைகளை சொல்கிறாரு. நம்ம வட்டாசி அவர் குறித்து வச்ச இந்த நோட்டை பார்த்து சொல்கிறாரு. டீ கடை 25, மளிகை கடை 150, பெட்டி கடை 100, கோழிக்கடை 25, மட்டன் கடை 10, ஸ்டேஷ்னரி ஷாப் 5, ஜெராக்ஸ் கடை 6, மெடிக்கல் 10, அரிசி கடை 5, பால் டிப்போ 10, ஹோட்டல் 50, மற்ற கடைங்க 50 அப்படின்னு அவர் குறித்து வச்சிருந்ததை சொல்கிறாரு. ஓகேன்னு சொன்ன நம்ம கடவுள் அடுத்து நம்ம வட்டாசியை அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன மலைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த மலைக்கு மேலே போய் வட்டாசியும் கடவுளும் அந்த ஊரை பார்க்குறாங்க. பார்த்தா வட்டாசிக்கு அந்த ஊரே ரொம்ப சின்னதாக தான் தெரியுது. ஊரை சுற்றியும் கண்மாயும் தரிசு நிலமும் வயல்வெளியும் தோப்பும் இதுதான் அதிகமாக இருக்குது. ஊர், வீடுங்க, பள்ளிக்கூடம் இதெல்லாம் சின்ன இடத்துல தான் இருக்குது. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட வட்டாசி கிட்ட கடவுள் சொன்னார், பாத்தியா வட்டாசி, இப்போ தெரியுதா நீ இருக்கிற ஊர் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இந்த சின்ன ஊருக்குள்ளே தான் நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே அத்தனை பேரும் தொழில் பண்ணி பொழைச்சிட்டு இருக்காங்கன்னு. நீ சொன்னது போக ஒரு 100 ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுங்க, 500 பேர் வீட்டிலேயே சின்ன சின்ன வேலை பார்க்குறவங்க, அவங்க எல்லாரும் இருக்காங்க. இந்த ஊரோட மொத்த மக்கள் தொகையே 4000 பேர் தான். இந்த மக்களுக்கே இவ்வளோ தேவை இருக்குது பாரு. உதாரணத்துக்கு ஒரு மளிகை கடைக்கு ஒரு 4-5 தெருவில் இருக்கிற 100 பேர் டெய்லி வந்தாலே போதும். மளிகை கடை வச்சுருக்கவங்களோட குடும்பத்துக்கு பொருளாதார தேவை பூர்த்தி ஆகிடும், கொஞ்சம் சேவிங்ஸும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம் யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு அப்படியே வட்டாசியை மேலே தூக்கிட்டு போகிறாரு. நல்ல ஹைட்டில் இருந்து தமிழ்நாட்டை காட்டுறாரு. பார்த்தா அங்கங்கே தான் ஊர்கள் இருக்குது. மற்ற இடம் ஃபுல்லாக மலைகள், ஆறுகள், வயல், தரிசு நிலம், கண்மா அப்படித்தான் இருக்குது. அதை பார்த்து மலைச்சு போன வட்டாசிக்கிட்ட நம்ம கடவுள், பாத்தியா வட்டாசி, உன்னோட ஊர் மாதிரி தான் தமிழ்நாடே இருக்குது. ஒரு ஊரில் ஒரு கடையை நடத்தி ஒரு நாள் பண்ணுற வியாபாரத்தால் ஒரு குடும்பத்துக்கான தேவைகள் பூர்த்தி ஆகும்னா, அதே மாதிரி ஒரு கடையை இன்னொரு ஊர்லேயும் நடத்த முடிஞ்சா ஒரு நாள் வியாபாரத்தில் உன் குடும்பத்தோட 2 நாள் தேவைகளும் பூர்த்தி ஆகிடும். இதே மாதிரி ஒரு 30 பிரான்ச்சஸ் ரன் பண்ண முடிஞ்சா நீ ஒரு நாள் வேலை பார்த்தா உன் குடும்பத்துக்கு 1 மாதத்துக்கான தேவை முடிஞ்சிடும். இதே மாதிரி உலகம் ஃபுல்லாக உன்னால் ஒரு 20-30 வருஷம் பண்ண முடிஞ்சா உனக்கு அடுத்த வர பல தலைமுறைகளோட தேவைகள் பூர்த்தி பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இது கடை வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, எல்லா சொந்த தொழில்களுக்கும் பொருந்தும். நான் உனக்கு ஈஸியாக புரியணும்னு ஒரு உதாரணத்துக்கு தான் கடையை பற்றி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம கடவுள். அதை கெட்டு வாய பொழந்த வட்டாசி கிட்ட கடவுள், நீ இப்போ இருக்கிற வேலையை உடனே விட்டுட்டு நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு கிளம்புனேன்னா கொஞ்சம் வருடங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதனால் நீ பார்க்குற வேலையில் இருந்துக்கிட்டே உன்னோட பிஸ்னஸை பற்றியும் யோசித்து அதை செய்ய ஆரம்பி. எப்போ நீ உன் பிஸ்னஸ் ஆள கம்ஃபர்டபுளாக
கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணி வேலையை விடலான்னு நினைக்கிறியோ அப்போ வேலையை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு வட்டாசியை மறுபடியும் மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு மாயமாக மறைஞ்சிட்டாரு. கடவுள் முகத்தில் இருந்த தெளிவு இப்போ நம்ம வட்டாசி முகத்துலேயே வந்துச்சு. யார் அந்த வட்டாசின்னு பார்க்குறீங்களா? அவர் தான் நம்ம அமேசான் ஓனர் ஜெஃப் பெசாஸ் அப்படின்னு நான் உருட்டுனா நம்பவா போகிறீங்க? அது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் தாங்க. வட்டாசின்னா ஜப்பானில மொழியில் நான் அப்படின்னு தாங்க அர்த்தம். நமக்கும் ஏதாவது புது விஷயங்களை பண்ணணும்னா பல குழப்பங்கள் இருக்கும். அதையெல்லாம் கடவுள் வட்டாசிக்கு காட்டின மாதிரி உயரத்தில் இருந்து ஃபுல் பிக்சரையும் பார்த்தா நல்ல தெளிவு கிடைக்கும் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வட்டா.